ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜெய் கம்ப்யூட்டருக்கு. இந்த பிசி பில்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விருதாச்சலம்க்கு ஷிப்பிங் பண்ணுறோம். இந்த பிசி பில்டு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து ஒரு கேமிங் பர்பஸ்க்காக வாங்குறாங்க. இந்த பிசி பில்டில் என்ன காம்பனன்ட்ஸ் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம்னா வந்து பார்த்தீங்கன்னா லைக் ஏஎம்டியில் ரைசன் 7 ப்ராசர் யூஸ் பண்ணியிருக்கோம். ரைசன் 7 5700X ப்ராசர் யூஸ் பண்ணியிருக்கோம். கிகாபைட்டில் B450 வைஃபை மதர் போர்ட் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரேம் வந்து 16GB DDR4 டீம் ஃபோர்ஸோட ரேம் அண்ட் எக்ஸ்பிஜியோட 500GB NVMe SSD, டீப் கூலோட AG400 ஏர் கூலர் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1080p சப்போர்ட் கேமிங்காக ஒரு நல்ல கார்டு வந்து பார்த்தீங்கன்னா RX 7600 யூஸ் பண்ணியிருக்கோம். இது ஓவரால் பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு அரௌண்ட் வந்து லைக் 58,500 rupees வந்திருக்கு. அண்ட் இதில் கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேமிங் கீபோர்ட் மவுஸ் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடிஷனலாக ஒரு ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாரு ஒரு கேமிங் மவுஸ் பேடும் போட்டு கொடுங்கன்னு சொல்லி. ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது டோட்டல் ஷிப்பிங் பண்ணிடும். டோட்டல் பெஞ்ச் மார்க்கிங் பண்ணிட்டு ஸ்டெபிலிட்டி டெஸ்ட் பண்ணிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஷிப்பிங் அமுச்சு விடுறோம் நம்ம கஸ்டமருக்கு. இன்கேஸ் உங்களுக்கும் எனி பிசி பில்ஸ் வேணும்னா நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா லைக் உங்களுக்கு எனி கொட்டேஷன் வேணால் கூட நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் பிங்க் பண்ணுங்கள். உங்கள் ஒர்க் கேஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம உங்களுக்கு கோட் சென்ட் பண்ணலாம்.